ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங், வெல்கம், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன், திருமண வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எல்லாமே தெரிவிச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை கொஞ்சம் நேரம் பாருங்கள். லஞ்சம் வாங்குறாங்களே அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணேன். நான் உங்களை இன்சல்ட் பண்ணுறதுக்காக அப்லோட் பண்ணல. இதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நேற்று நான் ஒரு கிராம சபா அதான் கிராமத்தில் இருக்கோம்ல, ஒரு விவோ ஆஃபீஸு, அங்கே போனேன். ஊர் பேரெலாம் கேட்காதீங்க, ஏன்னா அவங்களுக்கு அசிங்கமாக கூட ஆகலாம். அதனால தான் அந்த ஒரு வேலையாக போயிருந்தேன் நான் அந்த ஆஃபீஸ்க்கு ஒரு விவோ பார்க்குறதுக்காக. அவருக்கு என்ன ஒரு 45 வயசு ஏஜுக்கு இருக்கும். போயிருந்தேன். அப்போ ஒரு பாட்டியும் ஒரு தாத்தாவும் அங்கே வந்திருந்தாங்க. அவங்க ஏதோ 100 நாள் வேலையா இல்லை அவங்களுக்கான ஏதோ இப்போ பெனிஃபிட்டுக்காக அவங்க வந்திருந்தாங்க. அப்போது நிறையா அவங்க வரி ரசீதி அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க கூட ஒரு தாத்தா வந்திருந்தாங்க. அந்த தாத்தாவுக்கு கால் நடக்க முடியாது. 2 காலும் மடக்கி தான் வச்சுன்னு இருப்பாங்க. அப்படியே தரையில் தான் தேய்ச்சிக்கினே வந்தாங்க. இவங்க பேப்பர்லாம் எடுத்துன்னு அந்த விவோ கிட்ட கொடுத்தது. அந்த விவோ அந்த பேப்பர்லாம் வாங்கி பார்த்தாரு. சேர் மேலே உட்காடுறீங்களா கேட்டார். அது என்னாலலாம் சேர் மேலாம் உட்கார முடியாதுங்க, நான் கீழே தான் உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அது வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அவங்களோட வேலையை பார்த்துட்டு அது சைன்லாம் பண்ணி கொடுத்துட்டாரு. சைன்லாம் பண்ணி கொடுத்துட்டோன்னே இவங்க என்ன பண்ணாங்க, இந்த தாத்தாவும் பாட்டியும் அவருக்கு லஞ்சம் கொடுத்தாங்க. லஞ்சம் கொடுத்தோடனே அவர் ஏன் பல்ல வச்சுக்கினே வாங்கி வச்சுக்கினார் அந்த லஞ்சத்தை. ஏன் ஃப்ரெண்ட்ஸ், அவரே கால் நடக்க முடியாமல் அந்த தள்ளாத வயசில் வந்திருக்காங்க அந்த பாட்டி. அவங்களுக்கும் அப்பா அம்மா இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாருக்கிட்டேயும் தான் லஞ்சம் வாங்குறாங்க. இந்த மாதிரி ஆளுங்கிட்ட கூடமா லஞ்சம் வாங்கணும்? அவங்க ஒவ்வொரு லஞ்சம் வாங்குற உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் குழந்தை குட்டி எல்லாம் இருக்குது இல்லை, அவங்களாம் எவ்வளோ சாபனம் தருவாங்க தெரியுமா? இந்த மாதிரி லஞ்சம் வாங்கினா நீ நல்லா இருப்பியா அப்படின்லாம் சாபனம் தருவாங்க. நீங்கள் லஞ்சம் தான் வாங்குறீங்க, அதெல்லாம் இந்த மாதிரி ஆள்கிட்டலாம் கூடமா நீங்கள் லஞ்சம் வாங்கணும்? பாவம், அவங்களே நடக்க முடியல. அந்த 100 ரூபாய் இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது உதவும். ஒரு சேரில் கூட உட்கார முடியல. தேய்ச்சிக்கினே வராங்க. உங்களுக்கு அதெல்லாம் பார்த்து பாவமாகவே தோணாது? அவங்களுக்குலாம் அசிங்கமாக இல்லையா? இதெல்லாம் என்ன ஜென்மம்? இது நல்ல ஜென்மமே கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்டலாம் நீங்கள் லோன் வாங்காது. வயசான தாத்தா பாட்டி முடியாதவங்க. ஏன் நான் லஞ்சம் கொடுத்துருக்கேன். நான் 100 ரூபாய் கொடுத்துட்டு நான் வயிறு எரிஞ்சு உட்காந்துருக்கேன். என் குழந்தைக்கு பால் கூட வாங்க காசு இல்லை, ஆனால் இவன் லஞ்சம் கொடுத்தா தானே கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் கூட கொடுத்துட்டு நான் சில பேப்பருங்களை வாங்கியிருக்கேன். ஏன் அந்த மாதிரி அசிங்கமாக ஈனத்தனமாக நடந்துக்கிறீங்க? அது மாதிரி நடந்துக்காதீங்க, அது தப்பு. அது உங்களை மட்டும் பணம் வந்துச்சு சந்தோஷமாக போ, 100 ரூபாய்க்கு எதனா ஒரு செலவு பார்க்கலாம், பிள்ளைங்களுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கலாம், பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா போகாதீங்க. அது பெருமை கிடையாது. அது நீங்கள் பாவத்தை சேர்த்து வைக்கிறீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு உங்கள் பொண்டாட்டிக்கு எல்லாருக்குமே அந்த பாவத்தை சேர்த்து வைக்கிறீங்க. நேற்று நான் பார்த்துட்டு வந்தேன். அதை நான் வீடியோவாக எடுத்து நான் போகிறது கொஞ்சம் நேரம் ஆகுது. கேமராவும் கையிலே தான் வச்சுன்னு இருந்தேன். நான் ஒரு யூடியூபராக இருந்தால் அது எடுத்து போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் ஆயிருக்காது. ஆனால் நான் அந்த மாதிரி அசிங்கப்படுத்த விரும்பல. அதனால் இனிமேல் இந்த மாதிரி ஒரு செயலை செய்யவே செய்யாதீங்க. உங்களுக்கு நல்ல கடவுள் 2 கை 2 கால் கொடுத்துருக்கான். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நிறைய சம்பளத்தை கொடுத்துருக்கான். அப்புறமா போனஸ், அது இது இன்க்ரிமெண்ட்டு பத்தலைன்னா எல்லாத்தையும் கவர்மெண்ட்லேருந்து கேட்டு வாங்கிடுறீங்க. ஆனால் ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு தப்பை செய்யவே செய்யாதவங்க ஏன் உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்காக பாவத்தை சேர்த்து வைக்கிறீங்க? சேர்த்து வைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த வேலை செஞ்சாலும் சரி, நீங்கள் லஞ்சம் வாங்கணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஈனத்தனமான செயலை செய்யவே செய்யாதீங்க. நம்மளால் முடியாதவங்க கீழே போய் லஞ்சம் வாங்கி அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் தப்பு. அந்த மாதிரி செய்யாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் செய்கிறீங்க. சந்தோஷமாக இருக்குது அந்த பணத்தை கொடுத்ததுன்ட்டு, ஆனால் நீங்கள் பாவத்தை சேர்த்து வைக்கிறீங்க. அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பதிவு போட்டேன். நான் உங்கள் மேலே கோவப்பட்டுலாம் இந்த பதிவு போடல. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. நம்மளால் முடியாதவங்களுக்கு நம்ம தான் உதவி செய்யணும். அதை விட்டுட்டு அவங்க கையிலேயே நானும் முன்ன கூட பிச்சைக்காரண்டான்ட்டு வாங்கிக்க கூடாது. அது தப்பு. அதனால் இனிமேல் அந்த மாதிரி தப்பு செய்யாதீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கையிலலாம் நீங்கள் லஞ்சம் இப்படிலாம் வாங்காதீங்க. லஞ்சம் வாங்கிறதே ஃபஸ்ட்டு தப்பு. ஆனால் ரொம்ப கீழ்த்தரமாக நம்மளோட கீழே இருக்கிறாங்க. பிச்சை தான் சொல்லலாம், நான் பிச்சைக்காரங்கிட்ட போய் பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு வேலையை செய்யாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கவர்மெண்ட்டில் நிறைய சம்பளம் கொடுத்துருக்காங்க, நல்ல சலுகைகள் கொடுத்துருக்காங்க, எல்லாமே செஞ்சுருக்குறாங்க. ஏதோ டிப்ஸுன்ற பேரத்தில் உங்கள் பிள்ளைங்களுக்கும் குடும்பத்துக்கும் நீங்கள் பாவத்தை சேர்த்து வைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. இனிமேவாவது திருந்திக்கங்க ப்ளீஸ். தேங்க்யூ.